வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹவு டு கீப் அவர் பேர்ட்ஸ் ஹெல்த்தி. ஓகேங்களா? அதாவது நம்ம பேர்ட்ஸை வந்து எப்படிலாம் ஹெல்த்தியாக வச்சுக்கலான்ட்டு ஒரு சில ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கீப் தி சரௌண்டிங் க்ளீன். அதாவது நம்ம பேர்ட்ஸ் இருக்காங்கல்ல, பேர்ட்ஸோட கேஜை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்கு வந்து ஒரு ஈஸி டெக்னிக் வந்து பார்த்தீங்களா, நான் பேப்பர் போட்டிருக்கேன்ல, இந்த மாதிரி நீங்கள் பேப்பர் போட்டிங்கன்னா டஸ்ட்டு படியும் போது பேப்பரை வந்து நம்ம பேர்ட்ஸ் அளவு நீங்கள் வந்து ஒரு 3 பேர் வச்சுருக்கீங்கன்னா ஒரு 3 months ஒன்ஸ், இல்லை நான் 10 பேர் 20 பேர் வச்சுருக்கேன் அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் அந்த பேப்பரை மட்டும் தூக்கி போட்டு வேறு பேப்பர் போட்டிங்கன்னா கேஜ் வந்து நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாம் ஈஸியாக இருக்கும். பேப்பரை போடுறோம், டஸ்ட்டு வந்தோடனே எடுத்து தூக்கி போட்டுடலாம். அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நான் பேப்பர் போட்டிருக்கிறது. இந்த மாதிரி டஸ்ட்டு பஞ்சோன்னே அப்படியே பேப்பரோட சுருட்டி போட்டு மறுபடியும் இன்னொரு பேப்பர் போட்டுடலாம். இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியான வே. அப்புறம் வந்து கிவ் ஹெல்தி ஃபுட்ஸ். அப்போ அதாவது இப்போ நீங்கள் பேர்ட்ஸுக்கு வந்து நல்லா ஹெல்த்தியான ஃபுட்ஸ் கொடுத்தா தான் அது வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக ஆக்டிவாக இருக்கும். அது வந்து நம்ம ரெய்னி சீசனில் வந்து அந்த மாதிரி கொத்தமல்லி கோதுமைலாம் கொடுக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்கறனால இந்த இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. மழை காலம் அப்போது வீட்டு கொடுத்துக்கோங்க, அதாவது கோதுமை கொடுங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி கொடுக்குறோம் இல்லையா, கொத்தமல்லியில் புதினா, கீரை வகை, முருங்கீரை அந்த மாதிரிலாம் போடுங்க. ஏன்னா முருங்கீரையில் வந்து அயன் கண்டென்ட் நிறையா இருக்கறனால அதெல்லாம் போடணும். அதை வந்து வெயில் காலத்தில் போடுங்க, வீட்டை வந்து மழை காலத்தில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா பேர்ட்ஸ் ரொம்ப ஹெல்த்தியாகவே ஆக்டிவாக பறந்துட்டு இருக்கணும் கைஸ். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கும் வரை பாய் ஃப்ரம் DVK.